ஜாம் பஜார்ல ஒரு கோடீஸ்வரர் இருக்காரு. அவர் எவ்வளவோ தொழில்களை செஞ்சு நிறைய பணம் சம்பாரிச்சாரு. அவரோட ஆஸ்தி தொழில் எல்லாத்தையும் அவரோட ஒரே புள்ள முரளி கையில ஒப்படைக்கலாம் அப்படின்னு நினைச்சுக்கிட்டு இருந்தாரு. அந்த சமயத்துல அவரோட மனைவி லக்ஷ்மி அவர்கிட்ட, என்னங்க, இவ்ளோ வருஷமா நீங்க கஷ்டப்பட்டு சம்பாரிச்சதெல்லாம் நம்ம புள்ளைகிட்ட ஒப்படைக்கிறீங்க. அதெல்லாம் சரி, ஆனா அதை எப்படி அவன் காப்பாத்துவான்னு பரீட்சை வைக்காம கொடுக்கறது புத்திசாலித்தனம்னு தோணல. அதனால அவனுக்கு ஏதாவது ஒரு வியாபாரத்தை கொடுத்து அதுல அவனை சோதிச்சு பாருங்க. அதுக்கப்புறமா அவன் என்ன பண்ணுவாங்கிறது நமக்கு தெரிஞ்சிருமே. நீ சொன்னது 100% உண்மை. அப்படியே பண்ற. அவன் எங்க இருக்கான், கூப்பிடு அப்படின்னு அவர் சொன்னதுனால லக்ஷ்மி பையனை கூப்பிட்டாங்க. அப்போ முரளி அப்பா கிட்ட வந்து, என்னப்பா கூப்பிட்டீங்களாமே? ஆமாப்பா, நான் என் சொத்து பத்து ஃபேக்டரி இதெல்லாம் உன்கிட்ட ஒப்படைக்கலான்னு இருக்கேன். ஆனா அதுக்கு முன்னாடி நான் உனக்கு ஒரு பரீட்சை வைக்க போறேன். அதுல நீ வெற்றி அடைஞ்சாதான் உனக்கு நம்ம ஆஸ்தி பாஸ்தி தொழில் எல்லாத்தையும் கொடுப்பேன். அதுக்கப்புறம் நான் நிம்மதியா ஓய்வெடுப்பேன். சரிப்பா, ஆனா அது என்ன பரீட்சை? நீ கேக்குற பணத்தை உனக்கு நான் தரேன். நீயே சுயமா ஒரு வியாபாரத்தை ஆரம்பிச்சு அந்த வியாபாரத்தை வெற்றிகரமா நடத்தி முடிக்கணும் அப்படின்னு சொன்னதுனால முரளி அதுக்கு சரின்னு ஒத்துக்கிட்டான். என்ன வியாபாரம் பண்ணலான்னு ஃப்ரெண்ட்ஸோட டிஸ்கஸ் பண்ணான். அப்ப அவனோட ஃப்ரெண்ட் அர்ஜுன் அவன்கிட்ட, இது உனக்கு கோல்டன் சான்ஸ் டா. ஒரு வேலை செய், எனக்கு ஒரு கார் மேனுஃபேக்சரர் ப்ரொபோசல் இருக்கு. அதுல நீ இன்வெஸ்ட் பண்ணு. அதுல கிடைக்கிற ஃபாஸ்ட் growth பார்த்து உங்க அப்பா கிட்ட நீ யாருங்கறத ப்ரூவ் பண்ணலாம் அப்படின்னு சொன்னதுனால பெரிய அமௌண்ட் எடுத்துட்டு போய் தன்னோட ஃப்ரெண்ட நம்பி அந்த கார் வாஷ் அண்ட் சர்வீஸ் சென்டர்ல முதலீடு பண்ணா முரளி. அதுல சில பிரச்சனைங்க வந்ததுனால அர்ஜுனால கொஞ்ச நாள் கழிச்சு அந்த வியாபாரத்தை தொடர முடியாம இப்படி சொன்னான். முரளி, என்னமோ நினைச்சோண்டா, பிசினஸ் கொஞ்சம் கஷ்டம்தான். ஒண்ணு பண்ணா மொத்த பிசினஸையும் நீயே பண்ணிடு. நான் ஒரு நல்ல வேலை தேடிக்கிறேன், நான் அதுல செட்டில் ஆயிக்கிறேன் அப்படின்னு சொல்லி பாதியிலேயே கைவிட்டதால அந்த வியாபாரத்துல போட்ட முதலீடு நஷ்டமாச்சு. அதே விரக்தியில வீட்டுக்கு போயிட்டு இருக்கும்போது பாதியிலேயே அவனுக்கு பசி எடுத்துச்சு. ரோட் பக்கத்துல இருந்த ஒரு ஃபுட் ட்ரக்ல சாப்பாடு சாப்பிட்டுட்டு போனான். அப்ப அவனோட அப்பா அவன்கிட்ட, எங்க பாருப்பா, வியாபாரம்னா அவ்வளவு சுலபமா நினைச்சிட்டியா? சரி, நான் உனக்கு இன்னொரு அவகாசம் தர்றேன். இதுதான் கடைசி சான்ஸ். இந்த தடவையாவது நீ யாருங்கறத எனக்கு காட்டு அப்படின்னு அப்பா சொன்னதுனால அப்போ முரளி, இந்த தடவை யாரையும் நம்புறதா இல்ல. அப்பா கொடுத்த கடைசி வாய்ப்பை நான் பயன்படுத்தி ஆகணும். அப்படின்னா குறைஞ்ச முதலீடுல ஒரு வியாபாரத்தை ஆரம்பிக்கணும். ஒண்ணு பண்ணலாம். முதல்ல அந்த ஃபுட் ட்ரக்ல சாப்பிட்டோமே, குறைஞ்ச முதலீடுல இதை நடத்திக்கிட்டு இருக்கேன்னு யார்கிட்டயோ அவர் சொன்னாரு. நானும் அதையே பண்றேன். அது மட்டும் இல்ல, மக்களை கவர் பண்றதுக்கு வெரைட்டியான விதத்துல நான் அந்த பிசினஸ் பண்றேன் அப்படின்னு முரளி நல்லா யோசிச்சு மூங்கில்ல ஈகோ ஃப்ரெண்ட்லி வெஹிக்கிள் ஒண்ணு தயார் பண்ணி அதுல விதவிதமான சாப்பாடை தயார் பண்ணி வித்தான். கொஞ்ச நாள்லயே அது நல்ல சக்சஸ் ஆச்சு. ஒரு நாள் ஒரு ஆள் வந்து ட்ரக்கு கிட்ட வந்து முரளி கிட்ட, உன்னோட சாப்பாடு மாதிரியே உன்னோட யோசனை ரொம்ப நல்லா இருக்கு, நல்ல அட்ராக்டிவா இருக்கு. அதனாலதான் நாங்க எல்லாரும் உன்கிட்ட வந்து சாப்பிடுறோம்பா. நல்லதுப்பா, கீப் இட் அப் அப்படின்னு சொன்னாரு. இந்த விதமா குறைஞ்ச காலத்திலேயே முரளி போட்ட குறைந்த முதலீடுல பெரிய லாபம் வந்ததுனால அந்த வருமானத்தை மறுபடியும் முதலீடு பண்ணி இன்னொரு பேம்பு ஃபுட் ட்ரக்க ஆரம்பிச்சான். இது மூலமா கொஞ்சம் கொஞ்சமா அப்பா முதல்ல கொடுத்த அந்த முதலீட்டு பணத்தை முதலா வச்சு 50 பேம்பு ஃபுட் ட்ரக்க நடத்தினான். அப்பா ஆசைப்பட்ட விதமா சக்சஸ்ஃபுல்லான பிசினஸ் மேன் ஆனான். மேலப்பாளையங்கிற ஊர்ல விவேக் அப்படிங்கிற ஒருத்தன் ஒரு கம்பெனில டிரைவரா மாச சம்பளத்துக்கு வேலை பார்த்தான். ஒரு போர்ட்டர் வேனையும் ஓட்டிக்கிட்டு இருந்தான். அவன் ரொம்ப நல்ல டிரைவர் அப்படிங்கறதால ரொம்ப ரிஸ்கா இருக்கிற ரோடு, போகிறதுக்கு சிக்கல் இருக்கிற இடத்துல தான் டியூட்டி போடுவாங்க. ஒருவேளை அவன் வண்டி ஓட்டிக்கிட்டு இருக்கும்போது ஏதாவது பிரச்சனை வந்ததுன்னா அந்த ரிப்பேர் செலவை அவனோட சம்பளத்திலேயே தான் புடிச்சுப்பாங்க. அதனால அவனால சரிவர சம்பாதிக்க முடியாம இருந்துச்சு. ஒரு நாள் அவனோட அம்மா, டே விவேக், இப்படி மாசம் ஏதாவது ஒரு காரணம் சொல்லி உன் சம்பளத்தை கட் பண்ணிட்டு இருக்காரு உன் ஓனர். கொஞ்சம் கண்டிப்பா கேக்கறதானே, இல்லனா அந்த இடத்துல வேலையை விட்டுட்டு வேற இடத்துல வேலைக்கு சேரலாம்ல. ஒரு வேலைக்காரனுக்கு இந்த உலகத்துல வேலை கிடைக்காம போகுமா அப்படின்னு அம்மா சொன்னதுனால அவங்க கிட்ட விவேக் பதில் சொன்னான். இங்க பாருமா,
இந்த ஓனர் எவ்வளவு கஷ்டப்படுத்தினாலும் அந்த ஆள்கிட்ட நான் வேலை செய்யறதுக்கு காரணம் அந்த கம்பெனி பெருசு. அதுல நான் அதிக நாள் வேலை செஞ்சேன்னு வெளியே சொன்னேன்னா நல்ல சம்பளத்துக்கு எனக்கு வேலை கிடைக்குமா? அதுதானே தவிர எனக்கு வேற இடத்துல வேலை கிடைக்காதுன்னு இல்ல. இப்ப என்னமா, இன்னும் 1 வருஷம் இங்கேயே வேலை செய்யறேன். அதுக்கப்புறமா வேற ஒரு இடத்துல நான் வேலை தேடுறேன். அது வரைக்கும் போதும் போதாதுன்னு இந்த சம்பளத்தை வச்சு எப்படி குடும்பம் நடத்துறது? நம்ம கடன் எல்லாம் தீரணும்னா நீயும் உங்க அப்பாவும் ஒன்னா சேர்ந்து கஷ்டப்படணும். ஆனா இப்ப என்ன ஆகுது? மொத்த சுமையும் உங்க அப்பா ஒருத்தர் மேலேயே வந்து விழுது இல்லையா? அந்த மனுஷனுக்கு நாளுக்கு நாள் வயசாகுது. அந்த விஷயத்த மனசுல வச்சுக்கிட்டு பண்ணுடா, எந்த முடிவெடுத்தாலும் சரி அப்படின்னு அம்மா மனசுல இருந்ததை வெளியில சொன்னாங்க. இப்படி தன்னோட குடும்ப கஷ்டத்தை தீக்கிறதுக்கும் அப்பாவோட சுமைய குறைக்கிறதுக்கும் என்ன வழின்னு விவேக் தினமும் யோசிச்சுக்கிட்டு இருந்தான். ஒரு நாள் ஒரு அர்ஜென்ட் டெலிவரிக்காக போய்கிட்டு இருந்த விவேக் அவன் போற வழியில அடிபட்டு கிடந்த ஒரு மாட்டை பார்த்தான். அதால அசையவே முடியல. அதை பார்த்து விவேக் இறக்கப்பட்டான். அதனால அவன் அந்த மாட்டை தன்னோட வண்டியில ஏத்திக்கிட்டு பக்கத்துல இருந்த ஒரு மாட்டு ஹாஸ்பிட்டல்ல விட்டுட்டு அவன் வழிய பார்த்துட்டு அவன் போனான். ஆனா அவன் சேர்க்க வேண்டிய இடத்துல பொருளை கொண்டு போய் சேர்க்க முடியல. அப்போ அவனோட ஓனர், ஏயா உனக்கு புத்தி இருக்கா? ரொம்ப முக்கியமான ஆர்டர்னு சொல்லி அத உன்கிட்ட கொடுத்தா எனக்கே நஷ்டத்தை உண்டாக்கிட்ட. இன்னும் 1 நிமிஷம் நீ இந்த இடத்துல இருக்கவே கூடாது அப்படின்னு வேலையை விட்டு அவனை வெளியே அனுப்பிட்டாங்க. கவலையோட வீட்டுக்கு வந்துகிட்டு இருந்த விவேக் மனசுக்குள்ள, கடவுளே, என்ன இது? என்னால என் பெத்தவங்களுக்கு எந்த புண்ணியமும் இல்ல. எதுக்காக எனக்கு இந்த நிலைமைய கொடுத்த அப்படின்னு கவலையா போய்கிட்டு இருக்கும்போது வழியில ஒரு மாடு எதிர்க்க வந்து சொல்லுச்சு, வம்சி, நீ எனக்கு செஞ்ச உதவிய எந்த ஜென்மத்திலையும் நான் மறக்கவே மாட்டேன். நீ ரோட்ல கிடந்த என்னோட மனைவிய ஹாஸ்பிட்டல்ல கொண்டு போயிட்டு அவ உயிரையே காப்பாத்திட்ட அப்படின்னு மாடு சொன்னதுல விவேக்குக்கு விஷயம் புரிஞ்சுது. அப்ப அவன் அந்த மாட்டுக்கிட்ட, சரி போகட்டும், என்னால யாருக்கும் உபயோகம் இல்லைன்னு நினைச்சேன். உனக்காவது ஒரு உதவி கிடைச்சது இல்ல? உன்னோட கஷ்டம் எனக்கு தெரியும் விவேக். நீ எனக்கு செஞ்ச உதவிக்கு நன்றி கடனை தீர்க்கறதுக்கு வந்திருக்க அப்படின்னு அந்த மாடு தனக்கு இருந்த சக்தியை உபயோகப்படுத்தி ஒரு தங்க மாட்டு வண்டிய பிரதீட்சை பண்ணுச்சு. இந்த வாகனத்தை நீ பிரயாணத்துக்கு கூட பயன்படுத்தலாம். அது மட்டும் இல்ல, உனக்கு கணக்கே இல்லாத தங்கத்தையும் ஐஸ்வர்யத்தையும் கொடுத்துக்கிட்டே இருக்கும். நீ என்னோட மனைவிக்கு உயிர் பிச்சை போட்டதுனால நான் இத உனக்கு காணிக்கையா கொடுக்கறேன். அத பார்த்த விவேக் சந்தோஷத்தோட, ரொம்ப நன்றி மாய மாடே. யாருக்கும் உபயோகப்படாத என்ன எங்க அப்பா அம்மாக்கு உபயோகப்படுற மாதிரி செஞ்சுட்ட அப்படின்னு விவேக் சந்தோஷத்தோட அந்த மாட்டு வண்டியிலேயே தன்னோட வீட்டுக்கு கிளம்பி போனான். அத பார்த்த அம்மா அப்பா ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க. அதுக்கு அப்புறம்ல இருந்து அந்த தங்க வாகனத்துல பிரயாணம் பண்ண நிறைய பேர் அங்க வந்தாங்க. அது கூடவே அந்த மேஜிக்கல் மாட்டு வண்டி கொடுத்த செல்வத்து மூலமா அவங்க கடனை எல்லாம் தீத்தாங்க. விவேக் சொந்தமா ஒரு டிராவல்ஸ் கம்பெனிய நடத்தினான். பெரிய பெரிய கம்பெனிக்கு போட்டியா வந்தான். இந்த விதமா ஒரு மாய மாட்டோட உதவி மூலமா முடிஞ்சிருச்சுன்னு நினைச்ச அவனோட வாழ்க்கை மறுபடியும் புதுசா தொடங்குச்சு.